வியூவர்ஸ், நச்சினேரு சமையல் விளாக்ல நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் 65 டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு 1/2 கிலோ சிக்கன் வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எலும்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குரிய பேட்டர் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் இப்போது இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு எல்லாமே சேர்க்க போகிறேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நெக்ஸ்ட்டு 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறோம். கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 முட்டை இந்த மாதிரி உடச்சி அதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி கரண்டியோட பின் பாகத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட விஸ்க் இருந்தால் அதை வச்சு கூட நல்லா கலக்கி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம போட்டிருக்க முட்டையும் தயிருமே நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆக்கி விட்டுரும். பாருங்கள், நல்லா ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை தண்ணி இல்லாமல் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் 65 செஞ்சு பாருங்கள். நீங்கள் ரெடிமேட் பொடி வாங்கி போடுறத விட இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயேவும் ரெடி பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கையால் நல்லா கோட் பண்ணி விட்டுறலாம். மசாலா எல்லாமே நல்லா இந்த சிக்கன் பீசஸில் கோட் ஆகிற மாதிரி நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா எல்லா இடத்துலையுமே கரெக்டான அளவில் பரவும். இப்போ இந்த மாதிரி நல்லா பசைஞ்சு விட்டுக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா நம்ம பசைஞ்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பசைஞ்சுக்கோங்க. இப்போ பசைஞ்சாச்சு. இதை நம்ம ஒரு 1/2 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் நைட்டே இதை ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் நீங்கள் பொரிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 2 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். ஃபஸ்ட்டே நீங்கள் அரிசி மாவு சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்திங்க அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த அரிசி மாவு மேலே போட்டு அப்படியே லைட்டாக கோட் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. பாருங்கள், ஒரு தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்குது. இதை நீங்கள் வெளியில் 1 மணி நேரம் வச்சுருந்தாலும் பரவாயில்ல. அப்படி நைட்டே நீங்கள் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுரு காலையில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஊற வச்சிடலாம். இப்போது நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். கடாயில் நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நீங்கள் இந்த டீப் ஃப்ரை பண்ணுற எண்ணெயை அடுத்து நீங்கள் ஏதாவது செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம், தப்பில்லை. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பீசஸாக எடுத்து நீங்கள் போடுங்க, தனித்தனியாக போடுங்க. இந்த மாதிரி போட்ட உடனே நீங்கள் திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு 3 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா பொரியட்டும். பாருங்கள், எண்ணெயில் நிறையா முறையாக வருது. அந்த முறையெல்லாம் லைட்டாக அடங்குனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் சிக்கன் பீசஸை திருப்பி விடணும். அது மாதிரி எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் சிக்கன் பீசஸை போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நிறைய சிக்கன் பீசஸ் போட்டிங்க அப்படின்னா அது சீக்கிரமாக உங்களுக்கு வேகாது. இப்போ பாருங்கள், முறையெல்லாம் கொஞ்சம் அடங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மெதுவாக நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க.
இது ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. பாருங்கள் கலரே எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. இப்போ 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து எண்ணெயெல்லாம் நல்லா வடித்து விட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. இப்போது இந்த எண்ணெயை வடித்து விடுங்க. வடித்து விட்டுட்டு நீங்கள் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது கூட லெமனும் வெங்காயம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம கலர் எதுவுமே சேர்க்காமலேவும் ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே சேர்க்காமலே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் நச்சுன்னு ஒரு சமையல் vlogலேருந்து உங்களுக்கு பாய்.